அனைவருக்கும் வணக்கம். தமிழக முதல்வருக்கு ஒரு வேண்டுகோள். கடந்த ஜூன் 3ஆம் தேதி மறைந்த முதல்வர் மரியாதைக்குரிய கருணாநிதி அவர்களுடைய பிறந்த நாளையொட்டி தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்கள் ஒரு 6 சிறப்பு திட்டங்களை தமிழகத்திற்கு அறிவித்திருக்கிறார். அதில் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய வரவேற்கத்தக்க ஒரு திட்டம் என்னன்னு சொன்னால், சென்னையில் 500 படுக்கைகளோட கூடிய ஒரு சிறப்பு பன்னோக்கு சிறப்பு மருத்துவமனை அமைக்க போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. மகிழ்ச்சியும் வரவேற்கிறோம். பொதுவாகவே சென்னையில் உலகத்தரம் வாய்ந்த சிறந்த மருத்துவமனைகள்லாம் இருக்குது. இந்த சென்னை கிண்டியில் அமையப்போவதாக சொல்லக்கூடிய 500 படுக்கைகளுடன் கூடிய பன்னோக்கு சிறப்பு மருத்துவமனையை டெல்டா மாவட்டங்களை மையமாக வைத்து திருச்சியிலோ தஞ்சையிலோ கொண்டு வந்தால் அது இந்த பகுதி மக்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஏற்கனவே எய்ம்ஸ் மருத்துவமனை கூட இங்கே வருவதாக வாய்ப்பு இருந்து நிறைய கோரிக்கைகள்லாம் வைத்தபோது கூட என்ன காரணத்தினாலோ மதுரைக்கு போயிடுச்சு. அதனால் இந்த மருத்துவமனையை, இந்த பன்னோக்கு சிறப்பு மருத்துவமனையை திருச்சி அல்லது தஞ்சையில் அமைத்தால் நன்றாக இருக்கும் என்பது எங்களுடைய கோரிக்கை, இந்த பகுதி மக்களுடைய கோரிக்கை. சம்பந்தப்பட்ட திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள், பொறுப்பாளர்கள் இது சம்பந்தமாக அரசை வலியுறுத்த வேண்டும். அனைத்து கட்சி நிர்வாகிகளும் சகோதரர்களும் இது தொடர்பாக அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்று இந்து மக்கள் கட்சியின் சார்பாக பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.